ஹலோ, நான் இதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி செடிக்கு உரம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டே இருக்கும்போது தான் கன நேரத்தில் என் மண்டையில் உதயமானது இந்த சிந்தனை. என்னென்னா, மாமியார் ஏதாவது நமக்கு ஒரு வரைச்சி கொடுக்குறாங்க, இல்லை எப்போவாவது ஒருக்க பாத்திரம் தேய்க்கிறாங்க, ஏதோ பசங்களை பார்த்துக்கிறாங்க அப்படின்னா மருமக வேலைக்காரி மாதிரி வச்சுருக்கா, அப்படி நடத்துகிறா இப்படி நடத்துகிறான்னு புறம் பேசுகிறாங்க அந்த சொந்தக்காரங்கெல்லாம். ஆனால் அவங்க பொண்ணு வீட்டில் அந்த அம்மா இதில் 10 மடங்கு போய் வேலை பார்த்துட்டு வரும். இங்கே மருமக பார்க்குறதுல 10ல் 1 பங்கு தான் அந்த அம்மா வேலை பார்க்கும். ஆனால் அதுக்கே மருமகளுக்கு அந்த கிளி விழும். எல்லோரும் அவங்கவுங்க வீட்டு பிரச்சனையை பார்க்காம ஏன் தான் அடுத்த வீட்டு பிரச்சனையை பார்க்குறாங்களோ தெரியல. அவங்க பங்குக்கு நமக்கு ஏதாவது பண்ணணும்ல, அதனால் போகிற போக்கில் பதினி அப்படின்னு செந்தில் குழப்பி விட்டு போகிற மாதிரி கொளுத்தி போட்டு போயிட வேண்டியது. அப்புறம் அது இங்கே பிரச்சனையாக வெடிச்சுக்கிட்டு இருக்கோம். யாரெல்லாம் இதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், பார்க்கலாம்.